வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. 3 ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புக் நடப்புகள் பார்க்கும்போது உங்களுக்கு 2 வருஷம் டேக்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குதுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டியினுடைய எல்லாவையுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டிஎன் 65 ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. பிடிஏ 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி பெயிண்ட்டு, இன்ஜின் பெயிண்ட்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிராக்டர் கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய பேக் டிஸ்க் பெயிண்டெல்லாம் தெளிவாக தெரியுமா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிஸ்க் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பம்பரு பெட்ரோக்கு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் இந்த வண்டி இப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,70,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.